கடலைப்பருப்பு கத்திரிக்காய் கூட்டு எங்கள் அம்மா ஸ்டைலில் சுட சுட சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டா வேறு எதுவுமே தேவையில்லைங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் 2 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்து, 1/4 ஸ்பூன் சீரகம், மிளகு, ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், ஒரு பிஞ்ச் வெந்தயம் சேர்த்து நல்லா வாசனை ஓரளவுக்கு வறுத்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் கடலைப்பருப்பு ஆல்ரெடி 3 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா கடலைப்பருப்பு கொதிச்சு வந்ததும் ஒரு 10 போல் கத்திரிக்காய், ஒரு 15 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, 2 மீடியம் சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காரத்துக்கு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக குக் ஆகிற அளவுக்கு விட்டுடுங்க. நல்லா சாஃப்டாக குக் ஆனதுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ் புளியை நான் ஆல்ரெடி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதில் இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு அண்ட் நம்ம ஆல்ரெடி வறுத்தரைச்சோம் இல்லைங்களா பவுடர், அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி குழம்புல எடுத்து ஊற்றி நல்லா மூடி போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விட்டுருங்க. அண்ட் நல்லா கொதிச்சு வந்ததும் தாளிப்புக்கு கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், வடகம் சேர்த்து தாளிச்சு கொட்டி நல்லா சுடு சாதத்தில் தலைய குழம்பு ஊற்றி சாப்பிட்டு தான் பாருங்களேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.